Hi dears, Kalpana's Art and Cooking. நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோவில் கோயில் மிளகு சாதம் பண்ணுறத ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் சூடானோடனே 1 ஸ்பூன் மிளகு, அது கூடவே 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, இதெல்லாம் நல்ல பொன்னிறமாக வறுத்தெடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மிதமான சூட்லேயே வறுத்தெடுங்க. ஃப்ளேம் ஹை பண்ணால் கருகிடும். இந்த மாதிரி மிதமான சூட்லேயே வறுத்தெடுங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. எல்லாம் ஒன்று சேர பொரிஞ்சு வந்த உடனே நம்ம இதை ஆற வச்சு ஒரு மிக்ஸி ஜாரில் பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு கடாய் சூடானோடனே 2 ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் சூடானோடனே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சிம்பிளும் டேஸ்டியும் கூட. நீங்கள் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட பண்ணி கொடுக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் அளவு கடுகு போட்டு பொரிய விடணும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுட்டு பொரிஞ்ச உடனே நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்த 2 வரமிளகாவையும் அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்த நம்ம வறுத்து அரைச்சோம் இல்லையா, அந்த பவுட்ரையும் இதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. இது நம்ம ட்ரையாகவும் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். தேவையானப்போ இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ரைஸ்க்கு, லஞ்ச் பாக்ஸுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே இது டக்குன்னு ஒரு பண்ணி கொடுக்குற ரெசிப்பியாக இருக்கும். 1 வீக் வரலும் நம்ம இந்த ஃப்ரெஷ் பவுட்ரை அரைச்சி வச்சுக்கலாம். ரொம்பவே பேச்சுலருக்கு ஈஸியாக இருக்கும். அது கூடவே உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு நான் ஏற்கனவே வடித்து ஆற வச்சுருந்த ரைஸை அதுக்குள்ளே சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த மாதிரி டேஸ்ட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான கோவிலில் கிடைக்கிற மிளகு சாதம் மாதிரியே டேஸ்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்மளுக்கு தேவைப்பட்டால் அதில் 1 ஸ்பூன் கீ சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கல. இந்த கோல்டு பிடிச்சிட்டு இருந்தால் கூட இது பண்ணி கொடுத்திங்கன்னா டக்குன்னு கோல்டு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அது கூடவே கொத்தமல்லியை நறுக்கி உள்ளே சேர்த்துட்டு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பாருங்கள். தேங்க்யூ.